ஸ்நாக்ஸ் நாங்கள் சாப்பிட இருக்காங்கன்னு நினச்சிடுறோம். அதுக்கெல்லாம் கிடையாது, காக்காவுக்கு தான். எங்கள் பெருமா வீட்டு காக்கா ஸ்நாக்ஸ் தான் சாப்பிடும். எங்களுக்கு இருக்காங்கன்னு தெரியலீங்களா? இல்லை, இதுவும் காக்காவுக்கு வீக்கு தான். காக்கையா நான் வந்துட்டு இப்போ காக்கா வரப்போகுது, தண்ணி வைக்க போகிறாங்க. ஓகே. ஹரிணிங்க வா. ஹரிணிங்க வந்துடு. காக்கா தூங்க அப்படியே நின்றுக்க, அதில் நின்றுக்க முன்னாடி. அம்மா சிட்டுக்குருவி வந்திருக்கு. அது தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட போகுது. சம்மர் வரப்போகுது. நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள பேர்ட்ஸுக்கு தண்ணியும் மிக்சர் சோறு அப்படிலாம் கொடுங்க. மறக்காம எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.